வாழ்க வளமுடன். ஜீவாரோக்கியம் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அன்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த சைனஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பற்றிய ஒரு சிந்தனை. குறிப்பா இப்ப மழைக்காலம் முடிஞ்சு எல்லா இடத்துலையும் பரவலாக மழை அதிகமாக பெய்திருக்கிறது. இப்போ மழைக்காலம் முடிஞ்சு அடுத்தது இப்போ வரப்போகிறது இந்த வின்டர் சீசன் என்று சொல்லக்கூடிய இந்த பனிக்காலம் இப்போ ஆரம்பமாக போகுது. இந்த நேரத்தில் எல்லாருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லா குடும்பங்கள்லேயும் சின்ன குழந்தைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரைக்கும் அத்தனை பேருமே இன்னைக்கு சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. சில பேர்லாம் இந்த வின்டர் சீசன் ஏன் வருதோ அப்படின்வாங்க. 2 தலகாணி 3 தலகாணி போட்டுன்னு படுப்பாங்க. மூக்கால் மூச்சு விட முடியாது, வாயால் மூச்சு விடுவாங்க. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம இன்னைக்கு ஒரு சிந்தனை நாம் இன்னைக்கு நம்ம நண்பர்களுக்கு நாம் இன்னைக்கு கொடுக்க இருக்கிறோம். குறிப்பாக இது முதல்ல இந்த பீரியடில் வரத்துக்கான காரணங்கள், இது நம்ம இதுலேருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசலாம். சொல்லலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தொடர் தும்மல் இந்த மழைக்காலம் முடிஞ்சு பனிக்காலம் ஆரம்பிக்கும் போது காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். நிறைய டஸ்ட் அதில் படிஞ்சிருக்கிறதால அதை சுவாசிக்கும் போது அவங்களுக்கு அந்த தொடர் தும்மல் பிரச்சனைகள் இருக்குது நிறைய. தொடர் தும்மல் எப்படி வருது பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 3-4 வயசுலேயே சில குழந்தைங்களுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த தொடர் தும்மலுக்கு முக்கியமான காரணம் உடல் சூடு அதிகரிக்கிறது தான். நம்ம நிறைய நினச்சிட்டு இருக்கிறோம் அந்த தொடர் தும்மல் உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சு, நம்ம குளிர்ச்சி தன்மையினால வருதுன்னு. அப்படி கிடையாது. நம்ம ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துக்கிறோம், ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கை கொடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கை சூடாக இருந்தால் என்ன இவ்வளோ கை சுடுதுன்னா நம்ம உடம்பு சூடு, உஷ்ண உடம்பு, என் உடம்பு சூட்டு உடம்புங்க அப்படின்னு. அந்த சூட்டு உடம்பு கிடையாது, குளிர்ச்சி உடம்பு. வெளியில உஷ்ணம் தெரிஞ்சா அது குளிர்ச்சி உடம்பு. குளிர்ச்சி உடம்பு. அப்ப வெளியில இது குளிர்ச்சி தெரிஞ்சதுன்னா அது சூட்டு உடம்பு. இப்போ என்னன்னா அவங்களுக்கு அந்த தொடர் தும்மல் இருக்கிறது உடல் சூடு அதிகமாகுது உடம்புல. உஷ்ணம் அதிகமாகறதால தான் அந்த தொடர் தும்மல் ஆரம்பிக்குது. தூங்கி எந்திரிச்ச உடனேயே அவங்களுக்கு என்ன ஆகுன்னா அவங்க உடம்பு சூடு அதிகமா இருக்கும்போது வெளிப்புறத்துல சூடு கம்மியா இருக்கு. பனிக்காலங்களையும் ஆகட்டும் மழைக்காலங்களையும் ஈரப்பதமா இருக்கும்போது என்ன ஆகுன்னா அந்த உஷ்ணத்தை அதை அட்ஜஸ்ட் செய்ய முடியும். மூக்கோட வேலையே தான். மூக்குல இருக்கக்கூடிய அந்த நம்ம மயிர்கால்கள்லாம் என்ன பண்ணோம்னா அந்த சூடை நம்ம உடல் சூடோட வெளிப்புற சூடை ஒப்பிட்டு பார்த்து நம்ம உடம்ப அட்ஜஸ்ட் பண்ணுது. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது உடல் சூடு அதிகமா இருக்கும்போது உடல்ல இருக்க நீரை கொண்டு போய் இந்த ஃபில்டர், இந்த இடத்துல இந்த சைனஸ் பாயிண்ட்லாம் அந்த நீர் சேர ஆரம்பிக்கும். ஏன்னா அப்பதான் அந்த குளிர்ச்சி பண்ண முடியும். நம்மளால வெளிப்புற உஷ்ணத்தை நம்ம வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழலையே நம்ம சரி செய்ய முடியும். அதனால நீரை சேர்த்து வைக்கும்போது அந்த தொடர் தும்மல் ஆரம்பிக்குது. நம்ம உடனே என்ன பண்ணணும், இந்த மாதிரி தொடர் தும்மல் இருக்குதுனாலே நம்ம உடம்பு சூடு அதிகமாயிடுச்சு, அப்போ சூட்டை குறைக்கக்கூடிய விஷயங்கள் தான் செய்யணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஆப்போசிட்டா உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னு சூடான உணவுகள் எடுக்கிறது அந்த மாதிரி செய்வோம். இன்னும் அதிகப்படுத்தும் அதை. ஏன் இதுக்கு இந்த மாதிரி என்ன நடக்குதுன்னா, அதாவது நம்ம உடம்பு இது குழந்தைகளுக்கும் இருக்கும். அதிகப்படியா பாத்தீங்கன்னா இது யாருக்கு இருக்குன்னா 13-14 வயசு இருக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடம்பு பாத்தீங்கன்னா வாத பித்த கபம் இந்த 3 தான். இந்த பித்தம்ன்றது 20-40 வரைக்கும் பித்தம் அதிகமா இருக்கும். 40-60 வாதம் அதிகமா இருக்கும். 60-80 வயது வரைக்கும் பாத்தீங்கன்னா கபம் அதிகமா இருக்கும். அப்போ இந்த உடம்பு சாதாரணமா இந்த 3 சரியா இருக்கிற உடம்பு பித்தத்தை நோக்கி போகும்போதும் சில பேருக்கு இந்த 13-14 வயசுக்கு அப்புறம் பித்தத்தை சார்ந்து உடல் மாற்றம் ஏற்படும் போது வாத பித்த கபத்துல பித்தத்துல போகும்போதும் இந்த தொடர் தும்மல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ அவங்க அந்த தொடர் தும்மல் வரும்போது அதுல பயிற்சிகள் நம்ம செய்யலாம். நம்மளுடைய மனவளக்கலை பயிற்சிகள் மூலியமாக சரி செய்து கொள்ள முடியும். இதற்கான உணவு முறைகள் நிறைய மோர் எடுக்கிறது, சூடை தணிக்கக்கூடிய மோர் நிறைய எடுக்கலாம், இளநீர் எடுக்கலாம். இப்ப உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது ஏற்கனவே தும்பிட்டு இருக்கிறாங்க மோர் எடுக்க சொல்றோம், இளநீர் எடுக்கலாமா? எடுக்கலாம், தாராளமா எடுக்கலாம். ஏன்னா உடம்பு சூட நம்ம கம்மி பண்றோம். உடல் சூட தணிச்சாலே நமக்கு இந்த தும்மல்ல நம்ம குறைத்து கொள்ள முடியும். அப்போ நல்ல மோர் எடுக்கிறது, கீரைகள் எடுக்கிறது, பழங்கள் எடுக்கிறது, இதை மாதிரிலாம் செய்யும்போது உடல் சூடு நம்ம குறைக்கணும். குறைச்சாலே இந்த தும்மல் சரியாயிடும். இன்னொன்னு இந்த சைனஸ் ஃபில்டர், இந்த இடத்துலலாம் நீர் சேர்றது, இந்த இடத்துல நீர் சேருது. இன்னும் குறிப்பா நம்ம தமிழ் மரபு முறைகள் என்ன சொல்றாங்கன்னா எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமே இன்னைக்கு பாதி பேருக்கு கிடையாது. நமக்கு சூடு, அதனாலதான் உடல் சூடே அதிகமாகுது. அப்ப நம்ம என்ன செய்யலாம், நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் பரவாயில்ல. நம்ம தேங்காய் தலையில வைக்கக்கூடிய தலையில நம்ம எண்ணெய் மயிர்கால்கள் எண்ணெய் வைக்கிறதே பழக்கம் இல்லாம போச்சு. அப்ப எண்ணெய் நல்லா கொஞ்சம் அதிகமா அந்த தேங்காய் எண்ணெய் கூட அதிகமா வச்சு தலையை வாரிட்டு நம்ம மறுநாள் துளை குளிக்கும் போது நமக்கு உடல் சூடு குறையும். உடல் சூடை குறைச்சாதான் இதுக்கு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா நம்ம குளிர்ச்சியான உணவுகள் எடுக்கிறது, எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, இதை செய்யலாம்.
இதுக்கு இன்னொரு அற்புதமானது என்னன்னா ஆவி பிடித்தல். நொச்சி இலை நமக்கு எல்லாமே தெரியும். ஏற்கனவே நம்ம சேனல்லே சொல்லியிருக்கோம் நொச்சியின் பயன்பாடுகள். அது இயற்கையா நமக்கு இலவசமா கிடைக்குது. அதை நம்ம யாரும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. குறிப்பா இந்த சைனஸ் இருக்கிறவங்க அந்த மழைக்காலங்கள் குளிர்காலங்கள்ல எனக்கு தொடர்ச்சியா தும்மல் இருக்கு, முகமெல்லாம் இங்கெல்லாம் வீங்கிக்குது, இந்த புருவத்துக்கு மேல் பகுதி இந்த பக்கம்லாம் வீங்கிக்குது, குத்துறா மாதிரி இருக்குது. ஏன்னா நீர் அங்க சேருது, உடல் சூட தணிப்பதற்கு உடல் இருக்க நீர் தான் அங்க சேருது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் இந்த மாதிரி தொடர் தும்மல் இருக்கவங்க பாத்தீங்கன்னா கபம் இருக்காது, சளியினால வர்றது கிடையாது, தொடர் தும்மல் கபத்தினால கிடையாது. அப்ப என்னன்னா அவங்களுக்கு இதையும் நம்ம அப்படியே கவனிக்காம விட்டாதான் அந்த நீர் அதிகமா சேர்ந்து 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 வெளியில இருக்கிற ஈரப்பதத்துல இருக்கிற மாசு எல்லாம் உள்ள போய் நம்ம உள்ளுக்குள்ள சளியா தாண்டி தும்மல் வரவங்களுக்கு பாருங்க கண்கள்ல தண்ணி வரும், மூக்குல தும்மல் வந்தோட ஒரு காலையில எழுந்த உடனே ஒரு 10-15 தும்மல் தும்புவாங்க. மூக்குல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணியா கொட்டும். அதுக்கப்புறம் நார்மலா அவங்க குளிச்சு கொஞ்சம் வேலையை செஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சரியாயிடும். மார்னிங் எழுந்துக்கும் போது தான் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இது அந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம், உடல் சூட குறைக்கணும், அவ்வளவுதான். இதற்கு ஆவி பிடித்தல் ஒரு சிறந்த ஒரு வைத்தியம். நொச்சி இலை நல்லா கொதிக்க வச்சு நம்ம தினமே கூட ஒரு தொடர்ச்சியாக நம்ம ஆவி பிடிக்கும் போது அங்க இருக்க நீர்லாம் என்னாகும், உங்களுக்கு முகத்துல பாத்தீங்கன்னா ஆவி பிடிச்சாலே நீர் வெளியில வரும். இப்ப சைனஸ் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய நீர்கள்லாம் தேவையில்லாத நீர் வெளியே. நொச்சி இலை இல்லாதவங்க நொச்சி தைலம் வாங்கி ஒரு 4-5 சொட்டு வெந்நீர் தண்ணியில போட்டுட்டு நல்ல ஒரு போர்வை போட்டு மூடிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நொச்சி தலையணையே ரெடி பண்றாங்க. தலையணை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்னதா ஒரு பை மாதிரி தச்சு அதுல பச்சை இலை, நொச்சி இலை பச்சை இலையோட பச்சரிசி கொஞ்சம் சேர்த்து, அந்த காலத்துல அப்படிதான் பண்றாங்க. சித்த மருத்துவ முறைகள் இன்னைக்கும் நிறைய பேர் அதை செஞ்சு பாக்குறாங்க கிராமப்புறங்கள்ல. நொச்சி இலையும் பச்சரிசியும் நல்லா ஒரு சின்ன தலையணை மாதிரி பண்ணி நம்ம தலைக்கு காதுகள் படுற இடத்துல தலைப்பகுதி படுற இடத்துல நம்ம வச்சுக்கிட்டு படுக்கும் போது தலையில இருக்கக்கூடிய அந்த நீரெல்லாம் எடுத்துரும். இப்ப இந்த தொடர் தும்மல்ல இருந்து நாம இது பண்ண முடியும். இது மட்டும் அல்லாம சுக்கு தைலம் இருக்கு சித்த மருத்துவத்துல பாத்தீங்கன்னா, சுக்கு தைலம், அரக்கு தைலம். அந்த காலத்துல வெறும் சுக்கு அழிச்சு போடுவாங்க பாருங்க. தலைவலி இருந்தாலே அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, சுக்கு அழிச்சு 10 மாதிரி போடுவாங்க. இப்போ சுக்கு தைலமாவே கிடைக்குது நமக்கு. நான் சுக்கு வாங்கி அதை இழைச்சி போடலாம் நேரம் இல்லைன்னா சுக்கு தைலத்தை வாங்கி இந்த மாதிரி தொடர் தும்மல் இருக்கவங்க இந்த சைனஸ் பாயிண்ட் புருவங்கள்ல, காதுகளோட பின்பகுதியில, இந்த பக்கம் சைத்தியம் சொல்லுவாங்க இந்த இடத்துல, அப்புறம் மூக்குல, நெஞ்சு பகுதியிலலாம் அந்த சுக்கு தைலத்தை அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த தொடர் தும்மல்ல இருந்து ஒரு பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும். அரக்கு தைலம் சொல்லுவாங்க. அந்த அரக்கு தைலம், சுக்கு தைலத்தை கூட தலையில தேய்ச்சி குளிக்கும் போது உடல் சூடு குறைஞ்சதுனால இந்த தும்மல்ல இருந்து அவங்க வெளியில வந்துட முடியும். இதுல சிறப்பா பயிற்சிகளும் இருக்கு. ஏன்னா இது மருத்துவ முறையாக இதெல்லாம் நம்ம சொல்றோம். உணவு முறை குளிர்ச்சியான உணவுகள் எடுக்கணும். தயிர் எடுக்க கூடாது. தயிர் சூடு அதிகப்படுத்தும். மோர் தான் எடுக்கணும். நீர் மோரா எடுக்கணும். பாதிக்கு பாதி தண்ணி கலந்து நீர் மோரா நீங்க எடுக்கலாம். இளநீர் எடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்முடைய பழச்சாறுகள் எடுக்கலாம், பழங்கள் எடுக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் எடுத்து நம்ம உடல் சூடை தணிச்சுக்கிட்டு இந்த சுக்கு தைலத்தை நல்லா காதுகளோட பின்பக்கம், நெத்தி, இந்த சைனஸ் பாயிண்ட்ல எல்லாம் இங்க ஒரு ஃபில்டர் இருக்கு. 2 இடத்துல சைனஸ் ஃபில்டர் இருக்கு. நம்ம சுவாசிக்கிற காத்துலேருந்து போற மாசுக்களை இதுதான் அங்கேருந்து போற பார்ட்டிகல்ஸ் இது ஃபில்டர் பண்ணுது. இந்த ஃபில்டர் அடைச்சிக்கிட்டாலும் நமக்கு தும்மல் அதிகமா வரும். இந்த ஃபில்டர் என்ன பண்ணுதுன்னா, இப்ப நம்ம வீடை துடைக்கிறோம், கிளீனா தொடச்சிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கையில் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் இந்த இடத்துல ஃபில்டர்ல போய் சேர்ந்து ஃபில்டர் ஆகிதான் உள்ள போகுது. அதையும் தாண்டி உள்ள போற ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் தான் லங்ஸ்ல போய் டெபாசிட் ஆகுது. அதுக்கப்புறம் இருமலா நமக்கு காஃபா வருது. அப்ப அதை நம்ம என்ன செய்யறது, ஃபில்டர் நல்லா இருந்தாலே, இந்த சைனஸ் ஃபில்டர் நல்லா இருந்தாலே தொடர் தும்மலுக்கு நமக்கு பெரிய ஒரு நமக்கு பாதிப்பு இல்லாம நம்ம பார்த்துக்க முடியும். அதுக்கு நொச்சி இலையை ஆவி பிடிக்கிறது, நொச்சி தலையணை செய்து நம்ம தலைக்காணையில வச்சுட்டு படுக்கிறது, இது பீனிசம்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய வகைகள் இருக்குது. சித்த மருத்துவத்துல நிறைய பீனிச வகைகள் இருக்கு. இது அப்படியே கவனிக்காம விட்டோம்னா அந்த தண்ணி அப்படியே உள்ள சேர்ந்து செப்டிக் ஆகி அது நிறைய இப்ப டியூப் போட்டுலாம் கூட எடுக்கிறாங்க பாருங்க. மருத்துவ முறைகள்ல அந்த சளியை எடுப்பாங்க, இந்த சைனஸ் பாயிண்ட்ஸ்ல இருந்தெல்லாம் எடுப்பாங்க. அதை மூக்கு வழியாக டியூப் விட்டு அந்த சளி எடுக்கிறது. அந்த அளவுக்கு நம்ம போகாம தொடர் தும்மலா இருக்கும் போதே நம்மளுடைய சூடை குறைச்சு உணவு முறைகளை மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த நொச்சி தலையணைப்படுத்துவது, நொச்சி இலையை ஆவி பிடிப்பது, இது மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது ரொம்ப சிறப்பா நம்ம இந்த தொடர் தும்மல்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாம பயிற்சி முறைகள் இப்ப நம்ம பயிற்சி முறைகள் சொல்றதுக்கு முன்னாடி இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே நம்ம வகுப்புகள்ல சொல்றோம், இந்த மூக்கு ஆரம்பிக்கிற இடத்துல இங்க ஒரு வர்மம் மின்வெட்டு வர்மம் இருக்கு.
இந்த தொடர் தும்மல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து மூச்சு சுவாசத்துல பிரச்சனை இருக்கிறவங்கலாம் காலை எழுந்த உடனே இந்த நடுவிரலால இந்த மூக்குனுடைய பாருங்க, இந்த மூக்கு பக்கவாட்டு இந்த கீழே முடியுது பாருங்க, இந்த இடத்துல ஒரு அழுத்தத்தை இப்படி கொடுத்துக்கணும். அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு மூச்சை மெதுவா உள்ள இழுக்கணும், மெதுவா விடணும். இந்த மாதிரி ஒரு 10 முறை இந்த மின்வெட்டு வர்மத்தை அழுத்திக்கிட்டு மூச்சு நல்லா இழுத்து விடும்போது அந்த ஃபில்டர் நல்லா ஓப்பன் ஆகிடும். அந்த ஃபில்டர் சரியான முறையில் வேலை செய்யும். இந்த மின்வெட்டு வர்மம், இந்த மின்வெட்டு வர்மத்தை நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, உடலை தேய்த்து விடுதல் மசாஜ் பயிற்சியிலே நம்ம வந்து இந்த மின்வெட்டு வர்மத்தை நம்ம வந்து இயக்கிறோம். 3 முறை கீழ் நோக்கி இழுக்கிறோம், 3 முறை மேல் நோக்கி இழுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. இந்த நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியில் வந்து நம்ம நுரையீரலுக்கு மட்டும் பயிற்சி கொடுக்கல, தசை நார்களுக்கும் பயிற்சி கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து உதிர விதானம் டயஃப்ராமுக்கும் சேர்த்து தான் அந்த பயிற்சி நம்ம வந்து கொடுக்குறோம். இதுலேயும் நமக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லும்பொழுது அடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து கபாலபதி. இந்த கபாலபதி பயிற்சி வந்து முறையாக காலையில் 3 செட்டில் 30 முறை கபாலபதி நம்ம 10 3 செட்டு செய்யும் பொழுது அதில் சரியாயிடும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து மாலை ஒரு முறை இந்த கபாலபதி பயிற்சியை வந்து சேர்ந்து வந்து செய்தா வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்ப இந்த நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, கபாலபதி பயிற்சி வந்து இந்த தொடர் தும்பல் கபாலபதி செய்யும்போது நம்ம மூக்கு அழுத்தும் போது இந்த கண்ணாடி காலம்ன்ற பாயிண்ட்டும் ஆக்டிவேட் ஆகும். இந்த இடத்துல நோஸ் பேட் கிட்ட இந்த கண்ணாடி காலம் சொல்லுவாங்க வர்மத்துல, அந்த பாயிண்ட்டும் நீங்க சொல்ற மாதிரி ஆக்டிவேட் ஆகும்போது இந்த சைனஸ் ஃபில்டர் நல்லா ஃபில்டர் க்ளீன் ஆயிடும். ஃபில்டர் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகி க்ளீன் ஆகி நல்லா சுவாசிக்கிற அந்த ஃபில்ட்ரேஷன் கரெக்டா நடக்கும்போது நமக்கு அந்த அடைப்பு இல்லாம தும்மல் இல்லாம நம்ம பாத்துக்க முடியும். சரி, அது பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆவி பிடிக்கும் பொழுது ஒரு மெத்தட் ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆமா, இந்த வாயில மூச்சு எழுத்து நொச்சி இலை போட்டு நம்ம நொச்சி இலை, மஞ்சள் பொடி, கல்லுப்பு போடலாம், கற்பூரவள்ளி இலை போடலாம். அந்த நொச்சி மட்டும் இல்லாம கற்பூரவள்ளி கூட ஒரு நல்ல ஒரு சிறந்த மருந்து. கற்பூரவள்ளி, வேப்பிலை, நொச்சி எது கிடைக்குதோ அந்த இலைகளை போட்டு அதுல மஞ்சள் பொடி கொஞ்சம் கல்லு போட்டு ஆவி பிடிக்கும் போது பாத்தீங்கன்னா நல்லா மத்த ஐட்டம் எதுவுமே கிடைக்கலன்னா கூட இந்த நிலவேம்பு பொடி கூட போடலாம். நிலவேம்பு பொடியில நிறைய மூலிகைகள் 32-36 வகையான மூலிகைகள் இருக்கு அதுல. அப்ப வந்து நிலவேம்பு, மலைவேம்பு, அதுல நிறைய வேர்கள்லாம் இருக்கு. அப்ப அதை போட்டு நம்ம பிடிக்கும் போது என்ன ஆகும்னா வாய் வழியா நல்ல கண்களை மட்டும் முடிக்கணும். ஆவி பிடிக்கும் போது என்ன ப்ரொசீஜர், கண்கள் திறக்க கூடாது. கண்கள்ல அந்த நீராவி படும்போது நமக்கு கண் நரம்புகள்ல பாதிப்பு வரும். கண்களை மூடிக்கிட்டு வாயில நல்லா மூச்சை இழுத்து வாயில அந்த மூச்சு அந்த காற்று நீராவியை வந்து விழுங்கணும். நீங்க அந்த ஆவி வர்றதை வந்து விழுங்கணும். அப்ப அந்த கொதிக்கிற நீரை வச்சு நீங்க ஆவி பிடிக்கும் போது வாயில நல்லா அந்த உள்ள தொண்டை வரைக்கும் அது நல்லா உள்ள இழுத்து வாயை மூடிக்கிட்டு மூக்கால இழுத்த காற்று வந்து மூக்கால விடணும். அத மாதிரி ஒரு 5 தடவை. அப்புறம் மூக்குல இழுத்து மூக்க வாயை திறந்து வாயில அப்படி விடணும். அந்த மாதிரி இது 5 முறை 5 முறை நம்ம செய்யும் போது அந்த ஆவி பிடிக்கிறது லங்ஸுக்கும் நல்ல கிளியரா இருக்கும். அதாவது இப்ப செய்யும்போது இப்போ இழுத்து போட்டுக்கிட்டு செய்யும் பொழுது கண்களை மூடிய நிலையில வாயை திறந்து அப்படி மூச்சை விழுங்கிட்டு மூடிக்கிட்டு மூக்கு வழியா விடணும். காற்ற மூக்கால விடணும் 5 முறை. அதுக்கப்புறம் மூக்கால இழுத்து வாயில விடணும். அதுக்கப்புறம் மூக்கால இழுத்துக்கிட்டு வாயால ஏன்னா இஎன்டி அந்த காது மூக்கு தொண்டை அந்த பிரச்சனை நீங்க எப்பவுமே பாருங்களேன், தொடர் தும்மல் வந்தாலே தலைவலிக்கும். உங்களுக்கு தலைவலி தான் ஃபர்ஸ்ட் ஒரு 10-15 தும்மல் தொடர்ச்சியா தும்மின உடனே தலைவலி ஆரம்பிக்கும். காது குத்தல் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் அந்த சைனஸ் பாயிண்ட்ல போய் நீர் இருக்கும். எச்சில விழுங்கும் போது கூட ஒரு தொண்டையில வலி இருக்கும் அந்த தும்மிட்டே இருக்கும்போது. அப்போ ஏன்னா தும்மும் போதே உங்களுக்கு இருமல் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆவி பிடிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்லா சரியாயிடும். பிடிச்சிக்கும் போது அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த நீர்க்கோவைன்னு ஒரு மாத்திரை சொல்லுவாங்க, அற்புதமான மாத்திரை. அதுதான் சொல்லுவாங்க, அந்த நீர்க்கோவை மாத்திரை வெளிப்புற பூச்சிக்கு 2 நீர்க்கோவை மாத்திரையை வந்து நல்லா குழைச்சிட்டு தண்ணியில நல்லா குழைச்சு பேஸ்ட் மாதிரி 10 போடுறது. நீங்க சொல்ல சுக்கு 10 சொன்னீங்களா, அதே மாதிரி நெத்தியில இந்த நெத்தி போட்டுக்கிட்ட இந்த அது நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம சொல்லி நல்ல தீர்வா சொல்றாங்க. அது கரெக்ட் தான். சோ அந்த நீர்க்கோவை 10 போடும் பொழுது இந்த நமக்கு வந்து இந்த சைனஸ் பிரச்சனை, இந்த தொடர் தும்மல், அப்புறம் வந்து இந்த டஸ்ட் வந்து லங்ஸுக்குள்ள போய் டெபாசிட் ஆகிற பிரச்சனைகள், இது அத்தனைக்கும் வந்து இது தீர்வாகுது. அப்போ அன்பர்களே, இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்கியமா வந்து இந்த மின்வெட்டு வர்மம், அப்புறம் வந்து இந்த இடத்துல நோஸ் பேட் இருக்கிற கண்ணாடி காலம், இந்த 2 பாயிண்ட் அழுத்தும் போது, அதே மாதிரி இந்த முனையில இந்த இடத்துல இருக்கு பாருங்க,
இந்த இடத்த கூட என்ன பண்ணுங்க, தொடர் தும்பல் இருக்கிறவங்க இந்த இடத்த வந்து இப்படி ஷேக் பண்ணி விடணும். சுண்டிகை வரணும்னு பேரு. இந்த தொடர் தும்பல் இருக்கிறவங்க இந்த மூக்கினுடைய நுனியை இப்படி வந்து அவங்க வந்து சுண்டி விட்டுட்டீங்கன்னா அந்த தொடர் தும்பல் வந்து அவங்களுக்கு வந்து நின்றுடும். இந்த வர்ம புள்ளிகள் மற்றும் நம்முடைய மகரிஷி அவர்களால் வடிவமைக்கப்பட்ட உடற்பயிற்சியில் வந்து குறிப்பாக நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, கபாலபதி, இந்த 2 பயிற்சிகள் 2 வேலையை செய்யணும். அதே மாதிரி நாடி சுத்தி பிராணாயாமம், அது ஒரு சிறந்த பயிற்சி. இந்த டஸ்ட் அலர்ஜி, வீசிங், சைனஸ், இருமல், அல்லு, மாந்தம், இழுப்பு, இது டஸ்ட் அலர்ஜின்னு முதல்ல ஆரம்பமாக பல பிரச்சனைகள் போய் கடைசியில் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தையே வந்து காற்று மண்டலத்திலேயே பாழாக்கி விட்டுடும். இந்த பயிற்சிகள், இது போன்ற ஒரு இன்னைக்கு நம்ம பேசின உணவு முறைகள், இது அத்தனையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடலாம். அந்த அரக்கு தைலம், சுக்கு தைலம், அப்புறம் நீர்க்கோவை மாத்திரை, இது 3 வந்து வெளிப்புற பூச்சிக்கு. நொச்சி இலை ஆவி பிடித்தல், நொச்சி தலையணை, நொச்சி இலை கிடைக்கலன்னா நொச்சி தைலமா வாங்கி நம்ம அதில் போட்டு ஆவி பிடிக்கலாம். நிலவேம்பு கஷாயம் இருந்தாலும் அதை கூட பொடியை மட்டும் வெந்நீர்ல போட்டு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இப்போ நகர்ப்புறத்துல இருக்கவங்களுக்கு நொச்சி இலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்ல. நொச்சி இலையை வந்து காய வச்சு பொடி பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். மருத்துவ குணம் மாறாது. நம்ம கிராமப்புறங்கள்ல ஊர்ல நம்ம உறவினர்கள் தானே, அவங்க கிட்ட சொல்லி அந்த நொச்சி இலையை கலெக்ட் பண்ணி அதை நிழல் உலர்த்தி அதை பொடி செய்து வச்சுக்கிட்டு அந்த பொடியை போட்டு ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த பலன்கள் கிடைக்கும். அப்படி எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க, எனக்கு யாரும் கிராமத்துல தெரியாது, நான் வந்து சிட்டியில தான் இருக்கேன், நகர்ப்புறத்துல தான் இருக்கேன்னு அவங்க ஐயா சொன்ன மாதிரி நொச்சி தைலத்தை வாங்கி நீங்க அதை பயன்படுத்துறேன்னா தைலமா இன்னைக்கு கிடைச்சிருச்சு. எல்லா மருத்துவ மருந்து கடைகள்லையும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகள்ல. நொச்சி தைலத்தை வாங்கி நல்லா அந்த கொதிக்கிற நீர்ல போட்டு அதை ஆவி பிடிக்கும் போதும் நல்லா தான் இருக்கும். எதுவுமே இல்லைன்னா நிலவேம்பு பொடி, இன்னைக்கு நம்ம கொரோனாக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் ஸ்டாக்கா வச்சுக்கிறது நிலவேம்பு பொடி, கபசுர குடிநீர் பொடி எல்லாம் வச்சிருக்கிறோம். கபசுர குடிநீர் பொடி கூட போட்டு கூட நீங்க பிடிக்கலாம்னா அதுலயும் மூலிகைகள் தான் இருக்கு. பற்படாகம் நிறைய மூலிகைகள் கலந்துருக்கு. நிலவேம்பு, நிறைய வேர்கள், துளசி, எல்லாமே வேர்கள் இருக்கு அதுல. மலைவேம்பு, நிலவேம்பு வேர்கள்லாம் இருக்கு. அப்ப அதை போட்டு நம்ம ஆவி பிடிக்கும் போது சுவாச குழாயில மூக்குலேருந்து போகக்கூடிய சுவாச குழாயில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த சளிக்கான தீர்வு, இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா சரியாயிடும். சரி நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்த்தது வந்து ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை. இன்னைக்கு வந்து இந்த டஸ்ட் அலர்ஜி, வீசிங், சைனஸ் இதுலேருந்து வெளியில வரத்துக்கு வந்து ஒரு சில நம்ம வழிமுறைகள், உணவு முறை பார்த்துருக்குறோம், என்னென்ன உடற்பயிற்சி செய்யலான்னு பார்த்துருக்குறோம், எந்த வர்ம புள்ளிகளை இயக்கலான்னு பார்த்துருக்குறோம். இவை நம்ம இந்த சரியான உணவு முறை பிளஸ் இந்த உடற்பயிற்சிகள் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் வடிவமைக்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்தின் கீழ் இயங்குகின்ற ஆழியார் அருவத்திருக்கோயில் ஆழியாறு மற்றும் உலகெங்கிலும் உள்ள அருவத்திருக்கோயில்கள், அறக்கட்டளைகள், தவ மையங்களிலே இந்த பயிற்சிகள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அங்கே சென்று இந்த பயிற்சிகளை முறையாக செய்து அதனோடு காயகல்ப பயிற்சியும் சேர்ந்து நாம செய்யும் பொழுது இந்த உணவு முறை, இந்த வர்மப்புள்ளி, இந்த பயிற்சிகள் இவை அனைத்தையும் சேர்ந்து செய்யும் பொழுது நம்ம இந்த காற்று மண்டல பிரச்சனை, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவந்து விடலாம். பயிற்சியை முறையாக செய்வோம். அன்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கங்கள். அன்பர்கள், இந்த ஜீவ ஆரோக்கியம் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு அனைவருக்கும் இந்த சேனலை பற்றி நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது, அவர்களுக்கும் இந்த நிகழ்வுகளை நீங்கள் வந்து ஃபார்வேர்டு செய்யும் பொழுது, இந்த பதிவிறக்கம் செய்யப்பட்ட அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஃபார்வேர்டு செய்யும் பொழுது நீங்கள் பெற்ற பயன் அத்தனை மக்களுக்கும் போய் சேரும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு சமுதாயத்திற்கு சேர்க்கின்ற ஒரு தொண்டாக அமையும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்லதொரு சந்தர்ப்பத்திலே நாம் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.